பத்திரிகையாளர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கிற இயக்குனர் முத்தையா அவர்களுக்கும் நடிகர் விக்ரம் பிரபு அவர்களுக்கும் மற்றும் உள்ள கலைஞர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இது ஒரு அருமையான வாய்ப்பு அப்படின்னு நினைக்கிறேன். நான் இந்த படத்தில் திரு கார்த்திக் இயக்குனரை சந்தித்ததும், கதிர் ஒளிப்பதிவாளர் சந்தித்ததும், அவங்க ரெண்டு பேரும் பல மிக பெரிய ஒரு இடத்த அவங்க நிச்சயமாக தொடுவாங்க, நிரப்புவாங்க. அப்படிங்கிறதோட விக்ரம் பிரபுவோட நடித்தது எனக்கு பெரிய ஒரு, அதை என்ன சொல்கிறது, அதாவது அவங்க அப்பா பிரபு அவர்கள் என்னோட வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒருத்தர். அதாவது நான் இயக்குனர் ஒளிப்பதிவாளராக இருந்து நான் இயக்குனராக மாறணும் அப்படின்னு நினச்சி ஒரு கதையை செலக்ட் பண்ணிவிட்டு, சரி அவர் கொஞ்சம் தெரியும், அதனால் அந்த தைரியத்தில் அவரை போய் இந்த படத்தில் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு கேட்குறதுக்காக 10 ரூபா, 100 ரூபா, 2 ரூபா, 1 ரூபாயெல்லாம் ஒரு சில்லறையாக ஒரு 5000 ரூபா எடுத்துக்கிட்டு பாஸ் நீங்கள் படத்தில், அப்படியா பாஸ், இது என்னன்னாரு, இது உங்களுக்கு அட்வான்ஸ் அப்படின்னேன். இல்லை, இதை நீங்களே வச்சிங்க அப்படின்னாரு. அப்புறம் அந்த படத்துக்கு 1 ரூபா கூட வாங்காமல் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்த ஒரு காலகட்டம். இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது. இல்லை பாஸ், நீங்கள் இந்த படத்தை பண்ணுங்க அப்படின்ட்டு என்னை ஒரு இயக்குனராக அறிமுகப்படுத்துனதில் பிரபு அவர்களுக்கும், அப்புறம் ரொம்ப பெரிய ஒரு அதாவது அவங்க இவருடைய தாத்தா எவ்வளோ மகத்தான ஒரு பெரிய இடம். நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது அவர் நடிகர் திலகம் அவர்களை அப்படியே இவரை எப்படி நம்ம சந்திப்போம். ஆனால் அவருடைய மகன் எவ்வளோ டவுன் டு எர்த் அப்படின்னா ஒரு புதுமுகம் மாதிரி, ரொம்ப அன்பா எல்லாரோடையுமே அவரோட வேலை செஞ்சவங்க. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து வந்த ஒரு விக்ரம் பிரபுவோட நான் நடித்ததும், முத்தையா அவர்களுடைய வசனத்தை நான் பேசுனதும் எல்லாமே ஒரு மிக சிறந்த ஒரு நிகழ்வாக நான் பார்க்குறேன். ஒரு கலைஞனாக ஒரு இருக்கிறது, நீங்கள் எவ்வளோ பெரிய பதவியில் ஒரு கலெக்டராக இருங்க, எவ்வளோ பெரிய மருத்துவராக இருங்க, விஞ்ஞானியாக இருங்க, ஆனால் கலைஞனாக இருக்கிற மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை வேறு யாருக்குமே கிடைக்காது. அவ்வளோ பெரிய ஒரு கலைஞனுக்கு சாதாரணமாக மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. அதுவும் அதை தான் நாம் எல்லாரும் கொஞ்சம் உணரணும். எல்லாருமே ஒரு கலைஞன் அப்படிங்கிறவன் மிகப்பெரிய பொறுப்புள்ளவன். அந்த பொறுப்பு அவனுக்கு இந்த சமூகத்தை கட்டமைக்கிறது, இந்த சமூகத்தை மாற்றி அமைக்கிறது, இந்த சமூகத்தில் இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டுறது, இந்த மாதிரியான பல வேலைகளை அவன் செய்யணும். அது உற்று இந்த சமூகத்தை அவன் கவனித்து கொண்டே இருக்கணும். இந்த சமூகத்தில் நடக்கிற பல பல பிரச்சனைகளுக்கு தீர்வு, அதாவது மேலை நாடுகளில் அது ஒரு முழுக்க முழுக்க ஒரு பொழுதுபோக்கு சித்திரமாக வேலையாக இருக்கலாம். ஆனால் இந்த நாடு மிக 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 கீழாக இருக்கிற நாடு. உங்களுக்கு தெரியும், அதாவது உலகத்திலேயே பசி பட்டினியோட 80% முழு மக்கள் இருக்கிற ஒரே நாடு இந்தியா தான். நம்ம ஏன்னா பாட்டு எடுக்கிறதுக்கு கூட ஏன் வெளிநாடு போகிறோம்? பாட்டு இந்த ஊரில் எடுக்க முடியாது, இந்த வெளிநாட்டுக்கு போனோம். ஏன்னா ஊரோட கட்டமைப்பே அப்படி இருக்கும். நம்ம நாடு மிக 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 கீழான ஒரு நிலையில் இருக்கு. இந்த கீழான நிலையிலிருந்து இன்னும் இந்த நாட்டை மீட்பதற்கு கலைஞர்களுடைய உழைப்பும் கலைஞர்களுடைய சிந்தனையும் மிக மிக அவசியம். அந்த மாதிரி நாம் எவ்வளவோ போராட்டங்களை நாம் முன்னெடுக்கிறோம். அப்படி ஒரு போராட்டத்தை திரைப்படத்துறையினர் முன்னெடுக்க வேண்டிய ஒரு போராட்டமாக நான் எதை நினைக்கிறேன்னா, இங்கே இருக்கிற சனாதானத்தை நினைக்கிறேன். அதாவது சனாதானம் அப்படிங்கிறத நான் ஏதோ மதத்துக்கு எதிரானதோ கடவுளுக்கு எதிரானதோ அல்ல. ஒரு நாட்டில் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. உலகத்தில் ஒரே நாட்டில் பிறந்தவன் ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவன் கிடையவே கிடையாது. இந்த நாட்டில் தான் ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவன். 21ஆம் நூற்றாண்டில் செல்போன் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்தில் இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது. இந்த நிலைமையை எதிர்க்க வேண்டி, ஏன்னா அடுத்தடுத்த தலைமுறை இல்லைன்னா உங்களை கேட்பான்,
2023 வரைக்கும் இவனுங்கெல்லாம் பேசாமே இருந்திருக்கானுங்கன்ட்டு நம்மளை பார்த்து கேட்பான். நாம கலைஞர்கள் முன்னெடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய போராட்டம் இந்த சாதி ஒழிப்பு, ஏற்றத்தாழ்வு ஒழிப்பு. இதை இங்க ஒரு வேண்டுகோளாக, இதை எதோ சினிமாவில் இதை ஃபங்க்ஷனில் இதை பேசுகிறான்னு யாரும் நினைக்காதீங்க. இது மிக மிக அவசியமான ஒரு போராட்டம். மிக மிக இது மக்களுக்கு, இது ஏதோ ஒரு கட்சி சார்ந்ததோ, இதை நிறைய பேர் அப்படிதான் இந்த சனாதானம் சொல்வது, இது ஏதோ ஒரு கட்சி சார்ந்தது, இல்லைன்னா இது ஏதோ பெரியாரை சார்ந்தது, இது ஏதோ ஒரு திராவிட கழகத்தை சார்ந்தது, திமுகவை சார்ந்தது, அப்படி கிடையாது. நம் ஒவ்வொருத்தருடைய கடமையாக இதை திரையுலகம் ஏன் இதை இன்னும் முன்னெடுக்கல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இவர் முத்தையா அவர்கள் முன்னாடி இதை சொல்கிறேன். நிச்சயமாக அவர் இப்படி இது மக்களுக்கான ஒரு போராட்டம், அதை முன்னெடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இப்படிப்பட்ட வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.